subscribe to my channel. வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நீங்க பார்க்க போறது கேரள மாநிலத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பரிதாபமாக உயிரிழந்த குடும்பத்தினரை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களிடம் சந்தித்த அவர் கேரள அரசுக்கு அதிரடியான கோரிக்கையை விடுத்துள்ளார். அந்த பேட்டியை இப்பொழுது நாம் பார்க்கலாம். 100 பேருக்கு மேலாக இறந்ததாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். இதுவரை 26 குடங்களை எடுத்திருக்கின்றார்கள். அதிலே பாரதி நகரை சார்ந்தவர்கள் மட்டும், குறிப்பாக தேவேந்திர குல வேளார் மக்கள் மட்டும் 16 பேர்கள் பணமாக எடுப்பதை நாங்கள் வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த மக்களை எல்லாம் பார்த்து சந்தித்து ஆறுதல் சொல்வதற்காக தமிழக மக்கள் நிர்வாகிகள் இங்கே வந்து காந்திருக்கின்றனர். இந்த துயர சம்பவத்தை யாரும் எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. மீண்டும் இங்கிருந்து சென்று போய் பார்ப்பதற்கு கூட முடியாத நிலையில் இருக்கின்றோம். கொரோனா என்ற கொடிய நோய் உலகம் முழுவதும் பரவி இருக்கின்ற வேளையில் துக்க சம்பவத்தில் கூட சொந்தக்காரர்கள் சொல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் ஆத்மா சாந்தியடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வேண்டுகிறது. தமிழக மக்களுடைய அந்த துயர சம்பவத்திற்கு நாங்களும் எங்களுடைய ஆழ்ந்த இறக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அரசுக்கு என்ன கோரிக்கை? ஏற்கனவே நாங்கள் இது தமிழ்நாடு அரசு கிடையாது, கேரள அரசு. நான் தொலைபேசியிலே அங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களை தொடர்பு கொண்டிருக்கிறேன். அங்கே இருக்கின்ற தமிழக மக்கள் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட இங்கிருந்து ஒரு 14 வண்டியிலே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் அவர்களுடைய சொந்தக்காரர்களெல்லாம் அழைத்து சென்றிருக்கின்றார்கள். அதுபோன்று இங்கே இருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற அதிகாரிகளை எல்லாம் நான் பேசி இங்கிருந்து இ-பாஸ் மூலமாக கொடுக்க முடியவில்லை என்று சொன்னாலும் துக்க சம்பவத்திற்கு கலந்து கொள்வதற்காக அனுப்ப வேண்டும் என்று நான் அதிகாரிகளிடம் பேசியிருக்கிறேன். அதிகாரிகளும் அதை பரிந்துரை செய்து அனுப்பியிருக்கின்றார்கள். எல்லோரும் சென்று விட்டார்கள். ஆனால் அவர்களை போய் நெருங்க முடியாத நிலை அங்கே இன்றும் மழை பெய்து கொண்டிருப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இவ்வளவு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். நல்லடக்கம் நடக்க வேண்டும், பார்க்க முடியவிட்டா என்றாலும் சொல்ல அந்த வருத்தத்திலே நாங்களும் பங்கு கொள்கிறோம். எல்லோரும் பங்கு கொள்ள வேண்டும். இந்த மக்கள் அமைதியாக வேண்டும். அது கேரள அரசு ஏற்கனவே அறிவித்திருக்கிறதாக கேள்விப்படுகிறேன். நஷ்டேடு ஒரு குடும்பத்திற்கோ ஒரு நபருக்கோ என்று தெரியவில்லை, ஒரு நபருக்கு என்று நினைக்கின்றேன் 5 லட்சம் கொடுப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். அது போதாது. குடும்ப சூழ்நிலையை கருதி அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 25 லட்சமாவது கொடுக்க வேண்டும் என்பது கேரள அரசுக்கு நான் வேண்டுகோளாக வைக்கிறேன். கொடுப்பார்கள் என்று நம்புகின்றேன். கூடிய விரைவில் நானும் கேரள முதலமைச்சர் அவர்களை சந்தித்து இதை பற்றி பேசுவேன் என்று இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள கடமை.